ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக் டிப் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஹார்ட்வேர் வந்து டிஃபால்ட்டாக ஓரளவு மோஸ்ட்லி எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வந்து நம்ம டேட்டாவை கேரி பண்ணுறதுக்கு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் டேட்டா, ஃபோட்டோஸ் பேக்கப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ நிறைய பேர் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கோட வந்து நமக்கு ஒரு கேபிள் கொடுப்பாங்க. ஸோ இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பி கேபிள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மைக்ரோ பி கேபிள் தான் இந்த ஹார்ட் டிஸ்க்ல இன்சர்ட் பண்ணிட்டு யூஎஸ்பி வந்து நீங்க சிஸ்டம்லயோ லேப்டாப்லயோ போட்டு வந்து இந்த கேபிள் யூஸ் பண்ணி தான் டேட்டா டிரான்ஸ்மிஷன் பண்ணுவீங்க. எதுக்காக இந்த கேபிள் டிஃபால்ட்டா கொடுக்குறாங்கன்னா ரீட் ரைட் ஸ்பீட் வந்து அதிகமா இருக்கும் இந்த கேபிள்ல, மைக்ரோ பி கேபிள்ல. ஸோ அதுக்காக தான் டிஃபால்ட்டா வந்து எல்லா ஹார்ட் டிஸ்க்லயும் வந்து இந்த கேபிள் கொடுக்குறாங்க. இப்போ வந்து இதுல நம்ம என்ன டிப்ஸ் சொல்ல போறோம் அந்த விஷயத்துக்கு வருவோம். ஸோ இப்போ வந்து எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எடுத்துட்டு போறீங்க. சப்போஸ் நீங்க டிராவல் பண்றப்ப இந்த மைக்ரோ பி கேபிளை வந்து மறந்துட்டு போயிட்டீங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து இப்போ இந்த கேபிள் வந்து ரெடிமேடாக எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து வெளியில் சின்ன சின்ன அக்சசரிஸ் கடையிலலாம் இது மேக்ஸிமம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் இப்போ வந்து நீங்கள் ஒரு முக்கியமான டேட்டா, ஆஃபீஸ் டேட்டா இல்லை ஏதாச்சும் ஒரு பேக்கப் டேட்டா வந்து அக்சஸ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் வேறு ஏதாச்சும் அல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணி இதில் இருக்க டேட்டாவை வந்து நம்ம காப்பி பண்ண முடியுமா? ஸோ மைக்ரோ பி கேபிள் இல்லாமல் ஹார்ட் டிஸ்க்ல இருக்க டேட்டா வந்து சிஸ்டத்துக்கு காப்பி பண்ண முடியுமா? சிஸ்டத்துக்கோ லேப்டாப்க்கோ காப்பி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் இருக்குல்ல, மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதில் இருக்க டேட்டாவை வந்து சிஸ்டத்துக்கோ பிசிக்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பட் ரீட் ரைட் ஸ்பீட் வந்து மைக்ரோ பி கேபிள் அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சி கேஸில் நீங்கள் கேபிள் மறந்து போன நேரத்தில் டிஃபால்ட்டாக இந்த மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வச்சிருப்போம். நம்ம மொபைல் சார்ஜருக்கோ இதுக்கோ வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த கேபிளை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு அர்ஜென்ட் டேட்டா வந்து காப்பி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் லைவ் டெமோ காட்டுறேன். இந்த ஆண்ட்ராய்ட் கேபிளை யூஸ் பண்ணி சிஸ்டத்தில் டிடெக்ட் ஆக காட்டுறேன். ஸோ நம்ம டெமோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேபிளை வந்து எப்படி இந்த ஹார்ட் டிஸ்க்ல இன்சர்ட் பண்ணணும்னு பார்ப்போம். ஏன்னா வந்து இங்கே இருக்க ஸ்லாட் வந்து பெருசு, நம்மள்ட்ட இருக்க மைக்ரோ யூஎஸ்பி நார்மல் ஆண்ட்ராய்ட் சார்ஜர் வந்து ரொம்ப சின்னது. ஸோ இதை எப்படி இன்சர்ட் பண்ணணும்னா இந்த மைக்ரோ பி கேபிள்லேயே பார்த்தீங்கன்னா 2 ஸ்லாட் மாதிரி வரும், நடுவில் ஒரு டிவைடர் மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த கேபிள் இன்சர்ட் ஆகிற அளவுக்கு ஒரு டிவைடர் இருக்கும். ஸோ அந்த டிவைடரில் நீங்கள் நார்மலாக ஆண்ட்ராய்டு ஃபோனில் எப்படி இன்சர்ட் பண்ணுவீங்களோ அது மாதிரி அந்த டிவைடர் ஆப்ஷன் உள்ளதில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட வேண்டியதான். ஸோ அதர் எண்டை வந்து நீங்கள் வந்து லேப்டாப்லையோ இல்லை பிசிலையோ இன்சர்ட் பண்ணிங்கன்னா ஹார்ட் டிஸ்க் டிடெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து நீங்கள் ரீட் பண்ணலாம், ரைட் பண்ணலாம். பட் ஸ்பீடு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் அளவுக்கு இதில் இருக்காது. பட் ஒரு எமர்ஜென்சி கேஸில் வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து லைவ் டெமோ காட்டுறேன் சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணி இந்த கேபிள் யூஸ் பண்ணி. இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி என் கையில் வந்து நார்மல் ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு யூஸ் பண்ணுற மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் தான் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த ஸ்லாட்டுக்கு காம்பேட்டபிளாக இருக்க இடத்துல வந்து நான் இன்சர்ட் பண்ணிட்டேன். ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த யூஎஸ்பியை வந்து நான் பிசியில் வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிரைவ் வந்து இங்கே ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னோட எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வந்து ஆண்ட்ராய்ட் கேபிள் தான் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலுமே டிடெக்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி அந்த கேபிள் மறந்துட்டு போன நேரத்தில் எமர்ஜென்சிக்கு இந்த ஆண்ட்ராய்டு நார்மல் மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி டேட்டா ட்ரான்ஸ்மிஷன் பண்ணிக்கலாம். இந்த டெக் டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல இன்னும் வேற ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான டெக் டிப்ஸ் உங்களுக்கு வேணும், நீங்க டெய்லி யூஸ் பண்ற கேட்ஜெட்ஸ்ல ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல பின் பண்ணுங்க. நான் வந்து கண்டினியூவா டெக் டிப்ஸும் போடுவேன். அதே போல டெக் மட்டும் இல்லாம நம்ம இதுல டிராவல் வீடியோஸ், பைக் வீடியோஸும் ஃபியூச்சர்ல வந்துட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். பாய்.